வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு முக்கியமான விஷயமும் ஒரு அடுத்த இப்போ வந்திருக்க ஒரு ஈவெண்ட்டும் பார்க்க போகிறோம். அந்த ஈவெண்ட் அந்த ட்ரெஸ் எப்படி எடுக்கிறதும் பார்த்துடலாம். அந்த விஷயம் என்னென்னா, சில இஷ்யூஸ்னால சேனல் பேர் மாற்ற வேண்டியதாக போயிடுச்சு. டீம் அயன்மேன்லேருந்து இனிமேல் சேனல் பேர் வந்து டான் கேமிங், DAN டான் கேமிங். ஓகே, வாங்க டேரெக்டாக நம்ம அந்த ஈவெண்ட்டுக்குள்ளே போய்க்கலாம். ஆக்சுவலாக ஈவெண்ட்டோட இன்ட்ரெஸ்ட் இப்படி தான் இருக்குது. முதல்ல என்னென்ன ரிவார்ட்ஸ் இருக்குதுன்னு பார்த்துவோம். எப்போ ரிவார்ட்ஸ் தான் முக்கியம். ஜாக்பாட், கிரே உல்ஃப், அந்த ட்ரெஸ்ஸு, சில கன் கிரேட்டு, கன் பாக்ஸஸ்ஸு, அதெல்லாம் எப்போ போல் தகிட்டு தான். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பின்னுக்கு 10 டைமண்ட், ஒரு ஸ்பின்னுக்கு 10 டைமண்ட், 10 ஸ்பின்னுக்கு 90 டைமண்டு. வேறு லெவல். ஓகே, ஆக்சுவலி இப்போ ரூல்ஸ் என்னென்னு பார்த்து ஃபஸ்ட்டு. ஓகே, ஆக்சுவலாக இப்போ அந்த உல்ஃப் ட்ரெஸ் என்ன, அந்த மெயின் உல்ஃப் ட்ரெஸ் 3மே வரணும். அந்த 3 இதில் 3மே வந்ததுக்கப்புறம் தான் அந்த ட்ரெஸ் கிடைக்கும். சரி வாங்க ட்ரெஸ் இப்போ எடுப்போம். ரெண்டு ஸ்பின் பண்ணதுக்கு இது 2 இது, இப்போ ஸ்பின் பண்ணதுக்கு 3 இது கொடுத்துருக்காங்க. வேறு லெவல். தேங்க்யூ. சூப்பர். இந்த 3 கிடச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கிது. சரி வாங்க, இந்த ட்ரெஸ் எடுத்தாச்சு. வால்டரில் போயிட்டு பண்டில்ஸ், அவ்வளோதான். அப்பா வேறு லெவல். ஒர்த் ஃபார் த டைமண்ட்ஸ். எனக்கு இவ்வளோ டைமண்ட்ஸாக கிடச்சிச்சு. உங்களுக்கு எவ்வளோ டைமண்ட்ஸ் கிடச்சிச்சின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ அந்த புதுசாக வந்திருக்கு இந்த ஈவெண்ட்டை பற்றி நான் நாளைக்கு சொல்கிறேன். So until then, from Dan Gaming. Summer